வணக்கம் நண்பர்களே. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸரை வந்து ரிலே இல்லாமல் டைரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்குறதாக 2 ஒயரு. ஸோ எந்த ஒயராக இருந்தாலும் சரி, இப்போ எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, 2 துண்டு வயரையும் இந்த மாதிரி சீவிக்காங்க. சீவிக்கிட்டு இது இந்த மாதிரி 2ஆக பிரிச்சுக்காங்க. 2ஆக பிரித்து இந்த டெர்மினலில் கனெக்ட் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நம்ம அந்த கிளிப் இருந்தாலும் கிளிப்பு போட்டு சொருகிற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கிளிப் இல்லாதனால நான் டேரெக்டாக வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு வந்து காமனில் கனெக்ட் பண்ணிக்காங்க. கட்டிங் பிளேயர் வச்சு நல்லா டைட் வச்சுக்காங்க, லூஸாக வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கட்டிங் பிளேயர் வச்சு டைட் வச்சுக்காங்க. இல்லை ஒயர் கிளிப் இருந்துச்சுன்னா ஒயர் கிளிப் போட்டுக்காங்க, இன்னும் பெட்ரு. ஸோ காமனில் நம்ம ஒரு லீடு நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு லீடு வந்து ரன்னிங்கில் கனெக்ட் பண்ணணும். இதான் ரன்னிங்கு. ஸ்டார்டிங்கு காமனு, ரன்னிங்கு. காமன் எப்படியும் இந்த மேலே தான் இருக்கும். ஸ்டார்டிங் ரன்னிங் மட்டும் மாறி வரும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து காமனில் ஒன்று கொடுத்தாச்சு, ரன்னிங்கில் ஒன்று கொடுத்தாச்சு. இதையும் இதே மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி டைட் வச்சுக்கோங்க. மாதிரி டைட் வச்சுக்கிட்டு ஒயரை வந்து வேறு லீடில் அந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா காமன் ஒன்று, ரன்னிங் ஒன்று கொடுத்தாச்சு. ஃபேஸ் நியூட்ரல் ஏதோ ஒன்று மாற்றி எப்படி வேணாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ வந்து நான் ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்குறேன். கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு துண்டு ஒயர் கையில் எடுத்து வச்சுக்காங்க. இந்த மாதிரி தலை வந்து பிசுறாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணிவிட்டு நல்லா சீவி வச்சுக்கலாம். ஓகே, ஒரு துண்டு எடுத்தாச்சு. இப்போ சப்ளை கொடுத்துட்டு இந்த ரன்னிங்கையும் ஸ்டார்டிங்கும் இப்படி டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். சப்ளை கொடுத்துட்டு இந்த ரீலில் வச்சு இந்த ரீலில் டச் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகும். ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சப்ளை கொடுக்குறேன். ஓகே, நான் சப்ளை கொடுத்துட்டேன். இப்போ ஆன் பண்ணுற மாதிரிங்க. இது வச்சுட்டு இப்போ ரன் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் ஓடும். சவுண்டு வைப்ரேஷன் கேட்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் ஓடும்போது நீங்கள் எப்பயுமே டச் பண்ணாதீங்க. அந்த மாதிரி சப்ளை வருதா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் மாறதுனால லைன் வருது. அந்த மாதிரி செக் பண்ணிக்காங்க. ஏன்னா பாடி எர்த் இல்லாதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி டெஸ்ட் வச்சு பாருங்கள். லைட் எரியுது அப்படின்ட்டா ஆஃப் பண்ணிட்டு ஃபேஸ் நியூட்ரல் மாற்றி கொடுங்க. இப்போ சப்ளை கொடுத்தாச்சு, நான் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரன் ஆகும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்ளை வராது. பேஸ்ட் நோட் மாற்றுனுச்சுன்னா அந்த சப்ளை வராது, இண்டக்ஷன் ஆகும். அது எர்த் இல்லைன்னா இண்டக்ஷன் ஆகும். ஓகே, இப்போ பேஸ்ட் நோட்டில் வந்து மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டச் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே ஏர் வருது. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம வந்து ரிலே இல்லைன்னா டைரெக்டாக பேஸ்ட் நோட்டை கொடுத்து எப்படி நம்ம கம்ப்ரஸரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு 19 தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, பாய்.